மீனாட்சி அபிகிட்ட கண்ணாமூச்சி விளையாடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. வெற்றியோட ஆட்கள்லாம் இந்த கேம்ல ஜாயின் பண்ணிக்கிறாங்க. கார்த்தியும் கூடவே விளையாட ஆரம்பிச்சிடாரு. அபியும் வெற்றியும் ஒரு இடத்துல போய் ஒன்னா ஒழிஞ்சுக்கிறாங்க. அபி வெற்றியை கிண்டல் பண்றாங்க. மீனாட்சி கீழே விழ போறாங்க. அப்போ கார்த்திக் அவங்கள தாங்கி பிடிச்சிடறாங்க. தியாகு இத போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. அங்க வந்த திவ்யா, நீங்க ஒரு வருஷம் தான் சேர்ந்து வாழ போறீங்களாமே அப்படின்னு திவ்யா கார்த்திக் கிட்ட கேக்குறாங்க. கார்த்திக், இது உங்க வேலையே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டுறாரு. இத காயத்ரி நோட் பண்றாங்க. பூங்காவன் கிட்ட வெற்றி போன் பண்ணி எப்படியாவது மீனாட்சியை தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் மேடையில போய் அனௌன்ஸ் பண்றாரு, இங்க உள்ள அப்பா அம்மாக்கு எல்லாருக்குமே பசங்க பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மீனாட்சி காயத்ரிக்கும் திவ்யா செல்விக்கும் பாத பூஜை பண்றாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திவ்யா கிட்ட செல்வி பேசணும்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க திட்டி விட்டுறாங்க. செல்வி அலறத பார்த்துட்டு மீனாட்சி சொல்றாங்க, இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா யாராவது ஒருத்தவங்க போய் திவ்யா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் பேசுவாரா அப்படின்னு மீனாட்சி யோசிக்கிறாங்க.